நல்ல சைஸு ஓரா இந்த ஊரில் பயங்கர டேஸ்ட்டு. சூப்பர் அபி. ஃபுல் கருப்பு மீன். மக்களை இன்றைக்கி ஒரு பெரிய டீமோட வந்து மீன் பிடிக்க வந்துக்கிறோம். வளமையாக வந்து நம்ம ஜுல்ஃபிகார் பாய் இருக்கிறாரு. பாப்போம். ஹாய் சொல்கிறாரு எல்லாருக்கும். குட் மார்னிங், ஹவ் ஆர் யூ எவ்ரிவன்? பார்ப்போம். தம்பி ஹாய் ஹாய் எவ்ரிபடி. பாருங்க இன்னைக்கு மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிச்சா இன்ஷால்லா பிடிப்போம். பார்ப்போம். இன்றைக்கி கான்ஃபிடென்ட்டோடு உள்ளே போகிறோம். மீன் தான் மாட்டேன்னு. போன வாரம் வந்தேன், ஒன்றும் ஸ்ட்ரைக் பெருசாக ஆகலை. பட் ஒரு திருக்க வீடியோ போட்டேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன மீன் பிடிச்சாங்க, அந்த வீடியோவும் போட்டேன். இன்றைக்கி பார்ப்போம். மக்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, மீன் பிடிக்கிற பார்க்க வந்துக்கிறாங்க. பார்ப்போம் இன்றைக்கி மீன் மாட்டு. மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஓகே, பெஸ்ட் ஆஃப் லக். புடிங்க, நீ புடிங்க. புடி சூப்பரா ஃபிஷ் பிடிச்சிட்டான். நல்லா இருக்குதா? சூப்பர் அபி. ஓ நாட் யூ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் நீ புடி. ஓகே, பேக் வச்சு பிடிச்சிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாரம் டவல் வச்சு பிடிக்கவா? பாருங்கள், அழகான ஒரு கனவா கூந்தல் பிடிச்சிக்கிறாரு. சூப்பராக இருக்குது. கலரை பார்த்தாவே இங்கே இருங்க. எப்படி அடிக்குது தண்ணி, எப்படி அடிக்க? ஊசி கனவா. ஊசி கனவா நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. வேறு லெவலாக இருக்குங்க. ஆமாம். ஓகே, இந்த வாரம் ஒரு நிமிஷம் எப்படி பாருங்க. அழகான கனவா, அற்புதம். சூப்பராக இருக்குது. கலர் சேஞ்ச் ஆகுது. என்ன சார் பேர்? நீங்கள் சாப்பிடல? இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்களா, சும்மா அப்படி தான் இருக்கு. மக்களே சூப்பரான சாஃபி மாட்டிக்கு பாருங்கள். ஓரா மீன் சொல்லுவாங்க எங்கள் ஊரில் இதை. ஆனால் நல்ல சைஸு. இந்த ஓராண்டாலும் வந்து எப்படி வந்து 200 கிராம் இருக்குது. நல்ல சைஸு ஓரா. இந்த ஊரில் பயங்கர டேஸ்ட்டு. நல்லா இருக்குது இந்த மீன். பிடிச்சா பாருங்கள் மக்களே. சார் என்ன மீன் சார்? உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவீங்க? ஓராதான். ஓரா தானே? புரியுங்க சார். வரேன். என்ன திருக்கையா? திரண்டி முக்கானല്ലോ. வாழை கட்டாக்கியா புறத்த? என்ன திரண்டி இது? பேக் சைடு என்ன மாதிரி? புளியா? புள்ளியில்ல, ப்ரௌன் ஆடாத்திருக்க. இது எத்தனை கிலோ வரும்? അഞ്ചൊന്നല്ല, 5 മേലക്കുണ്ട്. നല്ല വെയിറ്റ് ഉണ്ട്. நல்ல வெயிட்டா? அக்வேரியமில் போடுற ஃபிஷ் வந்து அவருக்கு மாட்டிக்குது. ஓ, என்ன மீன் இது? நல்ல மீன். கருப்பு, கருப்பு மீன். கருப்பு கருப்பாக இருக்குது மீன். இன்றைக்கி பிளாக் அக்வேரியம் மீன் பிடிச்சிக்கிறாரு. அங்கே வந்து பெரிய திருக்க மாட்டேங்குது அவருக்கு அந்த ஆளுக்கு. பிடிங்க பார்ப்போம். வரேன். பெரிய மீன் பிடிச்சி கூப்பிடுங்க, வீடியோ எடுப்போம். ஓகே. ட்ராகனா? அதாவது ஓசி அவனுக்கு தந்தானோ அது வந்து நல்லா பறந்துச்சு. காசு கொடுத்து வாங்கினா பறக்க மாட்டேங்குது. நீ விட்டு கட்ட அபி. இல்லை, இதுக்கு அது வேறு வேலைக்கு இந்த வர்றேன். இதுக்கு வந்து நம்ம பட்டத்துக்கு சீர் பிடிப்போம்ல, அந்த மாதிரி பிடிக்கணும். இந்த வர்றேன். சென்டர் மேலே இருக்காண்ணா? இல்லை மாற்றானோ? அப்படியே டிராகன் பட்டம் விட்டுட்டு போகணும் வந்தோம் மக்களே.
buy one more. ये कैसे किधर से आप काटते हैं? काटो खोलेगा इसको वीडियो देगा हमजा कैमरा कितने का लिया ये वाला? ये 2000 सही है GoPro ना यूट्यूब चैनल वो हिमरेज पे से बोलिए ना, मैं क्यों बोलेगा, आप बोलिए ना। इनका बहुत बड़ा चैनल है हाँ। फिशरमैन। मैं खुद बोलेगा क्या, आप बोलिए। मैं सब्सक्राइब कराएगा डोंट वरी, न्यू सब्सक्राइबर आज वो हिमरेज फिशरमैन है, मैं गल्फ फिशरमैन है। कोई चैनल नहीं बड़ा है इतना, हम लोग आपका चैनल मेरा बड़ा है, थोड़ा बड़ा है मेरा तो। वो चैनल तो इतना नहीं जा रहा है। ये भी ये ऐसा आना है या दूर आना है? नहीं, ये थोड़ा सा इधर होना चाहिए, थोड़ा सा इधर। हाँ ये काटो ना, ये काट सकते हैं। ऐसा ना नहीं बहुत मजबूत है, खुलती नहीं है। आई वाह, सुपर सुपर सुपर। हाँ वेट का कोई इशू है क्या इसमें? ऐसा आना नहीं चाहिए कभी कभी। वेट का कोई इशू है क्या इसमें? ऐसा आना नहीं चाहिए कभी कभी। वेट का कोई इशू है क्या इसमें? ऐसा आना नहीं चाहिए कभी कभी। மக்களே பாருங்க, கடிக்க கம்மி பேட்டரி போடணும் வைங்களா, இதாகி ஓடிடும். வாழை வச்சு அடிச்சுன்னு வைங்க, பயங்கரமான இது. வாழை வச்சு அடிச்சு சரியான. ஆமாம், திருப்பாவில் மாட்டு வண்டிலாம் போகிறதுக்கு தானே கட்டிருப்பாங்க. ஆமாம், அந்த காலத்தில் இது ஒரு முள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கிடச்சேண்ணா? ஒன்றும் மாட்டல. இல்லை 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 இப்போ அரபியில் லெஹ்மாங்கிறாங்க. பார்த்து அப்படியே அப்படி இல்லை பெரட்டு. புடிங்க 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 புடிங்க. Please subscribe my channel, Gulf Fisherman. Gulf Fisherman. Gulf. Alhamdulillah. हम लोग